ஆரோக்கியமான மருத்துவ குணம் மிக்க தங்க பால். மருத்துவ குணம் மிக்க மசாலா பால். காசை போகிறோம், வாங்கண்ணா போய் பார்க்கலாம். போகலாண்ணா. பாதாம் பால் மாதிரி ஆயிடுச்சுங்களா? அந்த மசாலா பால் தங்க பால்னு சொன்னா பாரு, அப்பா சாமி, அந்த தங்கமே வந்து இறங்கின மாதிரி இது உள்ள. வணக்கம் கட்டது கையாள நேர்களே. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை மாநகரத்திலே ஈசிஆர் ரோட்டிலே அடர்ந்த காட்டுக்குள்ளே காசை போகிறேண்ணா. என்னப்பா பால் தான். பால் காய்ச்சி போறீங்க? அந்த பால் காட்டுக்குள்ள ஏதாவது ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டீங்களா? ஃபார்ம் ஹவுஸ் இல்லைண்ணா, அது வந்து மகிமண்ணா. அது வந்து என்ன காசு போடுறேன்னு கேளுங்க. அடர்ந்த காட்டுக்குள்ள. அதுக்கு தான் அவர் வந்திருக்காரு. சொல்லுங்கண்ணா. சளி, இரும்பல், இந்த நெஞ்சு வலி இதெல்லாம் குணமாகணும்னா ஒரு மசாலா பால் குடிக்கணும்னா. டேய் அப்பா, மசாலா எனர்ஜிக்கா? ஆமா, எனர்ஜியா இருக்கிறதுக்கு ஒரு மசாலா பால் குடிக்கணும். டேய் அப்பா, எனர்ஜி டிக்கு. எனர்ஜி டிக்கு. டிப்ஸ் இல்ல, டிக்கு எனர்ஜி டிக். அற்புதமான ஒரு மசாலா பால்னா. வழக்கமாக நம்ம டீ, காஃபி, பால், ஹார்லிக்ஸ், பூஸ்ட், பன்விட்டா இதெல்லாம் குடிக்கலாம்னு வைங்க. சர்க்கரை சேர்த்து குடிப்போம். இன்னைக்கு சர்க்கரையே இல்லாம ஆரோக்கியமான மருத்துவ குணம் மிக்க ஒரு மசாலா பால். தித்திப்பு இருக்காதுங்க. உங்களுக்கு சுகர்னு சொன்னா கேள்விப்பட்டேன். ஓ, அதனாலயா சக்கரை இருக்காது. கரெக்ட். நான் இந்த மழை காலத்துலலாம் பார்த்தோன்னு வைங்களேன், நிறையா பேருக்கு தொண்டை வலி, சளி, இரும்பல், இந்த மாதிரி ஜலதோஷம் பிடிக்குது எல்லாமே நடக்கும்ண்ணா. ஆமாம், எனக்கு கண்டிப்பாக நடக்கும். இருக்குங்களா? இருக்கு. அதுக்கு தான் இன்னைக்கு அவருக்கு பால் ஊற்ற போகிறோம். ஸ்பெஷலான பால், மசாலா பால், மருத்துவ குணம் மிக்க பால். தூங்கிட்டு இருக்கவங்களுக்கு போய் பால் ஊற்றக்கூடாது, தூங்க போறவங்களுக்கும் பால் ஊற்றக்கூடாது. இந்த பாலை குடிச்சா டப்புன்னு எந்திரிச்சு நிக்கணும். அடேங்கப்பா, அந்த மாதிரி ஒரு பால். அதுதான் இன்னையோட ஸ்பெஷல் மசாலா பால். மருத்துவ குணம் மிக்க மசாலா பால். காசை போகிறோம், வாங்கண்ணா போய் பார்க்கலாம். போகலாண்ணா. குருநாதன் அவர்கள் நம்ம சேனல் மூலியமாக கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு தொடர்ந்து உதவி பண்ணிட்டு வராங்க. இன்றைக்கி ஒரு 50 to 55 பேருக்கு சிக்கன் பிரியாணி ரோட்டோரம் கஷ்டப்படுற மக்களுக்கு ரெடி பண்ணி கொண்டு போய் கொடுக்குறோம். இன்றைக்கி சிக்கன் பிரியாணி மட்டும் இல்லைண்ணா, கத்திரிக்காய் தொக்கு, தயிர் பச்சடி, கேசரி, வாழைப்பழம், வாட்டர் பாட்டில் ரோட்டோரம் கஷ்டப்படுற மக்களுக்கு தேடி கொண்டு கொடுக்குறோண்ணா. இந்த விருந்து எங்கேருந்து கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னாக்கா, குருநாதன் அவர்கள் வந்து பெங்களூர்லேருந்து கொடுக்குறாங்கண்ணா. அதேமாரி நம்ம சேனல் மூலியமாக அவர்கள் வந்து தொடர்ந்து உதவி பண்ணிட்டு வராங்க. கஷ்டப்படுற மக்களுக்கு பசி ஒருவேளை உணவு கொடுத்து பசி ஆத்துறாங்க. கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு உதவுற அந்த குடும்பங்கள் மேலும் மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று மீண்டும் கஷ்டப்படுற மக்களுக்கு உதவணும் என்று கட்டது கையில் குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நான் துளசி பொன்னி கோழிக்கறி பிரியாணி தம்மோடிக்கு போகிறேண்ணா. ஆவி பறக்க இருக்கடா தம்பி. ஆவி பறக்க வாசனையை பாருண்ணா. நான் துளசி பொன்னி கோழிக்கறி பிரியாணி சும்மா பக்காவாக ரெடி ஆகிடுச்சுண்ணா. இறக்கி பார்சல் போட வேண்டியதுதான். இந்த மசாலா பால் குடித்தோம்னா 10 நிமிஷத்தில் நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி உடனே கிடைக்கும். கோல்டன் மில்க் தங்க பால் எப்படி செய்யுதுன்னு அதுக்கு தேவையான பொருள் பார்த்தலாண்ணா. அந்த அளவுக்கு உயர்ந்த பாலா கோல்டன் மில்க்ன்ற? ஆமாங்கண்ணா. இப்போ நம்ம தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இப்போ நம்ம வந்து தங்கப்பாலுக்கு தேவையான பொருள் பார்க்க போகிறோம்னா, முதல்ல என்னென்னா முக்கியமானது பால். பசுமாட்டு பால் எடுத்துக்கலாம், இல்லைன்னா எருமை மாட்டு பால் எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து எருமை மாட்டு பால் கிடைக்கலண்ணா. எருமை கிடைச்சிருக்கு. ஆமாம், எருமை. ஆனால் கருப்பதாக இருக்கும். ஜெசி எருமைண்ணா. தங்க எருமையா? எருமை மாட்டு பால் சொல்கிறோம் அப்படின்னா ரொம்ப திக்காக இருக்கும்ண்ணா. அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா பசுமாட்டு பால். உங்களுக்கு இன்னும் ஈஸியாக கிடைக்கும்னா ஆட்டுப்பாலில் கூட இந்த தங்கப்பால் செய்யலாம். ஓ சூப்பர் சார். இன்னும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும்னா ஆட்டுப்பால் வந்து காந்தியா குச்சாருண்ணா. அப்படி சொல்லு. பரவாயில்லையே, உலக அறிவுலாம் இருக்கு போல. கண்டிப்பாக சொல்லி கொடுத்தா கற்று பாருங்க. அப்படி இல்லை உங்களுக்கு பாக்கெட் பால் தான் கிடைக்குதுன்னா நீங்கள் பாக்கெட் பாலும் யூஸ் பண்ணிக்கலாம்னா. ஆனால் என்ன ஒரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, டெய்லி இரவு மட்டும் தான் குடிக்கணும். இரவு மட்டும் தான் குடிக்கணும். தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிச்சு படிச்சுன்னா நல்லா வேலை செய்யும். அதுக்காக நைட்டில் குடிக்க சொல்கிறேன். 1/2 லிட்டர் பால் எடுத்துருக்கோண்ணா. மஞ்சத்தூள்ண்ணா, மிளகு நல்லா இடிச்சதுண்ணா, ஒன்றும் அதிகமாக அடிச்சிருக்கோம். இஞ்சி நல்லா இடிச்சது, நான் நாட்டு சாகரண்ணா, பட்டை, மணலாய் நெய். அதே மாதிரி மணல் இருக்கிற இடத்துல தான் நம்ம வந்திருக்கோம் இன்னைக்கு. வண்டி தள்ளணும்ல. ஆமாம், எவ்வளோ நேரம் தள்ளிருந்தோம். அதுக்கு தான் ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்கு நம்ம பால் குடிக்கிறோம். தங்கப்பால் குடிக்கிறோம். பால் காசுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக சுடுதண்ணி வச்சு அலசி ஊற்றிடணும். ஏதாவது காரம் கீரம் பட்டுருந்துச்சுன்னா வீணாகாது. எந்த பாத்திரம் வந்தாலும் சரி, எந்த பாத்திரம் வந்தாலும். அச்சய பாத்திரத்தில் கூட நம்ம கழுவி தான் பால் காசணுமா? எந்த பாத்திரம் வந்தாலும் சுத்தமாக இருக்கணும். அப்படியா? ஆமாம். வீட்டில் பால் பாத்திரத்தில் காசு, பால் பாத்திரத்தில் காசு. எந்த பாத்திரம்னா காசு? பானையில் கூட காசலாம். பானையில் கூட பால் காசலாம். எடுக்கிறேண்ணா, சுற்றி ஊற்றுறேண்ணா, அலசி ஊற்றுறேண்ணா. நல்லா அப்படி நல்லா அலசணும். நல்லா எல்லா இடமும் வரணுங்க. எல்லா இடமும் இப்படி பாருங்க, இப்படி ஊற்றணும். நல்லா அடுப்பில் ஊற்றாத கோகோ. அடுப்பில் ஊற்ற காச முடியாதுங்க. இன்னைக்கு நம்ம 4 பேருக்கு 1/2 லிட்டர் பால் எடுத்துருக்கோண்ணா. பத்துமா?
உங்களுக்கு ஒருத்தருக்கு 4 பேர் 4 பேருக்கு எதாக இருந்தாலும் அளவாக குடிக்கணுங்க. பையனுங்க பால் தங்கப்பால் போதுமா கோகோ மூடி போதுண்ணா. ஏறி உட்கார போகிறீங்களா? காட்டுக்குள்ளே தூசியெல்லாம் வந்து பறக்கலண்ணா. நல்லா கொதிக்குதுங்களா? பால் நல்லா கொதி வந்துச்சுன்னா வீட்டில் அரைச்ச மஞ்சளாக இருந்தால் நல்லதுண்ணா. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம பாக்கெட்டில் வைக்கிறதும் பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாமாண்ணா? போடுங்க, பொங்குதுங்க, போடுங்க. கோல்டன் கலருங்க, போடுங்க. வந்துடும். பாதாம் பால் மாதிரி ஆயிடுச்சுங்களா? இந்த நேரத்தில் ஒரு துண்டு பட்டை போடுங்க, நல்லதுங்க உடம்புக்கு. பிரியாணியில் சேர்க்குற பட்டை இதில் போடுறீங்க பாலில். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு மருத்துவ குணம் இருக்கு இல்லைங்களா? ஆனால் நம்ம அடுத்து என்ன சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா இடித்து வச்சு நல்லா மிளகுண்ணா, நல்லா சளி எல்லாம் மொத்தம் தூக்கின்னு வரும் வெளியே. அந்த மிளகை தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். அவ்வளோ வீட்டாக இருக்கும் தூக்கிட்டு. ஆமாம். அதுக்கடுத்து சளி வரட்டுற இஞ்சிண்ணா போட்டுடலாமா? லாஸ்ட்டு பினிஷிங்கண்ணா ஒரு 1/2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாண்ணா. கோல்டன் பாலுக்கு நெய் சேர்க்குறீங்க? ஆமாண்ணா, ஒரு 1/2 ஸ்பூன் அவ்வளோதான். பால் வித்தியாசமாக இருக்குது. அற்புதமான பால்ண்ணா, விலை உயர்ந்த பாலாக கூட இருக்கும். அதனால தான் கோல்டன். இதான் தங்கப்பாலா? அவ்வளோதாண்ணா, குடிக்க வேண்டியதான். கோல்டன் பால் ரெடி ஆயிடுச்சு, வெடி கட்டிக்கிறேண்ணா. எல்லா சாரும் பாலில் வந்துருச்சுண்ணா. இது வந்து கோகோவுக்கு, இது நம்மளுக்கு. பால் உங்களுக்கு, இது எனக்கு அத்தனை சளி பிடிச்சிருக்கு, எங்களுக்கு பிடிக்கலையா? ஆமாம், அப்போ அதை சாப்பிடலாம் எல்லாத்தையும். இங்கே பாரு எவ்வளோ சளி பிடிச்சி மூஞ்சியில் ஊற்றுது. சளி பிடிச்சாலும் சனி பிடிச்சாலும் ஏன்னு கேட்க முடியாது. வந்தா 7.5 நாடு. எனக்கு தான் பால் ஊற்றுறோன்ற. நான் மசாலா பால் இறக்கி வட்டி கட்டி வச்சுருக்கேண்ணா. இந்த நேரத்தில் நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறோம். நாட்டு சர்க்கரை சேர்த்துலாம், பனை வெல்லம் சேர்த்துக்கலாம், பனை கற்கண்டு சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்த மாதிரி மிளகு, இஞ்சி இதெல்லாம் கொதிக்கும் போதே சேர்த்துடணும். இறக்கி வச்ச பின்னாடி தான் சர்க்கரை சேர்க்கணும். இன்னொரு ஸ்பெஷல், நம்ம நெய் ஊற்றணும் இல்லைங்களா? அந்த நெய் எதுக்காக ஊற்றுறோன்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு வந்து நல்ல கொழுப்பு நம்ம உடம்புல ஏறணும். அதுக்காக தான் நம்ம நெய் சேர்த்துருக்கோம். நெய் இல்லை அப்படின்றவங்க தேங்காய் கூட பயன்படுத்தலாம். பாலை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, காசி இறக்கி வச்சுட்டு மஞ்சத்தூள், மிளகு, இஞ்சி இதெல்லாம் போய் சேர்ப்பாங்க. அப்படி சேர்த்தோம்னா அதோட குணாதிசயங்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. நல்லா கொதிக்கும் போதே அதை போட்டு அதையும் கொதிக்க விட்டால் தான் அதோட மருத்துவ குணம் நம்மளுக்கு கிடைக்கும். எவ்வளோ வேணும் உங்களுக்கு? இருக்கிறது 1 டம்ளர் தான். கிளாஸ் ரெடி ஆயிடுச்சா? கிளாஸ் ரெடிங்கண்ணா. பால் ரெடி, தங்கப்பால், மசாலா பால். கோகோ அண்ணா, எதிர்பார்த்த மாதிரி 4 டம்ளரில் வந்துச்சுங்களா? 4 டம்ளரில் வந்துச்சுண்ணா. அருமையா. என்னது? தங்கப்பால்ண்ணா. இன்னும் 1 டம்ளர் வரும்ண்ணா, அதை எடுத்து வச்சுருக்கோம். தங்கப்பால் வந்து 20 தான் குடிக்கிறேன்னுறாரு. நீங்கள் 20 குடிங்க, நாங்கள் இப்போ குடிச்சிடும். நாங்கள் 20 குடிச்சா தான் அது வந்து பலமா இல்லைன்னா எப்படின்னா? 20 குடிச்சா தான் வேலை செய்யும். ஆமாம். அப்போ மதியானம் நீங்கள் நைட்டு குடிங்க. நைட்டு குடிச்சு நாங்கள் இப்போ குடிக்கிறோம். சரி. ஏன்னா நைட்டில் இப்போ எடுத்துக்கிட்டேன். இப்போ டேஸ்ட் பார்க்குறேன். நைட்டில் வந்து சொம்மா குடிக்கிறேண்ணா. குடிங்க. ஓகே, மறந்துங்க. குணம், நிறம், சுவை எல்லாம் இருக்கா? பக்காவாக இருக்குங்களா? குறிப்பாக சொல்லணும்னா மிளகு, இஞ்சி காரம் நம்ம கரெக்டாக போட்டிருக்கோம். இதே அளவு காற்று நம்ம டெய்லி பயன்படுத்திட்டு வந்தோம்னா சளிக்கு வேலை இல்லை, இருமலுக்கு வேலை இல்லை, தொண்டை வலிக்கு வேலை இல்லை. அந்த அளவுக்கு டாக்டர்கிட்ட போக வேண்டிய வேலையும் இல்லை. இன்னும் ஷாக் ஆகிட்டேன் அப்படியே. மக்கள்கிட்ட சொல்லுங்கள். இப்போச்சும் சொல்கிறீங்களா? இப்போ சொல்கிறேண்ணா. முடிச்ச பொருட்கள் எல்லாத்தையும் அருமையா, நிறம், திட்டம், சுவை வேற லெவலில் இருக்கு. அந்த மசாலா பால், தங்கப்பால்னு சொன்னா பாரு, அப்பா சாமி, அந்த தங்கமே வந்து இறங்கின மாதிரி இருக்குது உள்ள. வேற லெவலில் இருக்குதுன்னா சாப்பிட்டு வந்து உள்ள குச்சினே இல்லாம தோணுங்காட்டியும் நிறுத்த தோணல. நாங்கள் நிறுத்திடுவோம்ல. அருமையாக இருக்கு, நல்லா டேஸ்ட்டாக நல்லா சுவையாக இருக்குது, பக்காவாக இருக்குண்ணா, மாசாக இருக்குது. நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி மருத்துவ குணம் மிக்க தங்கப்பால் அட்டகாசமான இடத்துல அம்சமாக செஞ்சாச்சுண்ணா. இதே மாதிரி தேவைப்படும் போல செஞ்சு கொடுங்க. அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கோகோ. கட்டுறது கையளவு. நம்முடைய ஜாங் மாஸ்டர் எல்லாமே விடைபெறுகிறேண்ணா. அப்போ அவர் பாண்டியன்னு விடைபெறுகிறார். நன்றி, வணக்கம். இதே மாதிரி அழகான இடங்களும் அருமையான சமையல்களும் பார்க்கணும்னா நம்ம கட்டது கையில் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மாஸ்டர் தயிர் பச்சடி ரெடி ஆகிட்டுக்குதா? தயிர் பச்சடி ரெடி. அடுத்தது கேசரியா? ஐயா கட்டிகிட்டே இருக்காரு. இந்த ஐயா கேசரியா? இந்த மாஸ்டர் கத்திரிக்காய் தொக்கு பார்சல் ஆகிட்டே இருக்கு. துளசி பொன்னி அரிசி, ஆவி பறக்க சிக்கன் பிரியாணி, ஆவி பறக்குதுண்ணா. ஒரு அவிச்ச முட்டை அப்படியே சுட பார்சல் போடுறோம்.
கோழிக்கறி பிரியாணி, அவிச்ச முட்டை, ஒரு கேசரி, ஒரு கத்திரிக்காய் தொக்கா, ஒரு தயிர் பச்சடி, தண்ணி பாட்டில், இதோட ஒரு வாழைப்பழம். ரெடி பார்சல் போட்டு வச்சுருக்கீங்களா? இருக்கிறோம். ஐயா பிரியாணி சாப்பிட்றீங்களா? குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து உங்களுக்கு சிக்கன் பிரியாணி கொடுத்துருக்குறாங்கண்ணா. ஐயா குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து உங்களுக்கு சிக்கன் பிரியாணி கொடுத்துருக்குறாங்க. ஐயா குருநாதன் அவர்கள் சிக்கன் பிரியாணி வந்துட்டு பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்குறாரு. ரொம்ப நன்றி சார். குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து உங்களுக்கு சிக்கன் பிரியாணி கொடுத்துருக்குறாங்க. ஐயா நன்றி சார். ரொம்ப நன்றி. குருநாதன் அவங்க வந்துட்டு பெங்களூர்லேருந்து உங்களுக்கு சிக்கன் பிரியாணி கொடுத்துருக்குறாங்க. ஐயா குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து உங்களுக்கு சிக்கன் பிரியாணி கொடுத்துருக்குறாங்க. ஐயா குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து உங்களுக்கு சிக்கன் பிரியாணி கொடுத்துருக்குறாங்க. ஐயா நன்றி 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 நன்றி. குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து சிக்கன் பிரியாணி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நன்றியா. ஐயா குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து உங்களுக்கு சிக்கன் பிரியாணி கொடுத்துருக்குறாங்க. ஐயா சம்போ மகாதேவா அவர் குடும்பத்தாருக்கும் அவரை சார்ந்த அனைவருக்கும் இந்த சிவனடியார் ஒரு வாழ்த்துக்கள். நமசிவாய. சம்போ மகாதேவ். ரொம்ப நன்றிங்க ஐயா. தீர்க்காயுஷ்மான் பவா. குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து உங்களுக்கு சிக்கன் பிரியாணி கொடுத்துருக்குறாங்கண்ணா. குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க சிக்கன் பிரியாணி. ஐயா குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து சிக்கன் பிரியாணி கொடுத்துருக்குறாங்க. ஐயா குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து உங்களுக்கு சிக்கன் பிரியாணி கொடுத்துருக்குறாங்க. ஐயா குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து உங்களுக்கு சிக்கன் பிரியாணி கொடுத்துருக்குறாங்க. ஐயா பிரியாணி நல்லா இருக்காண்ணா? இப்போ பார்த்துருப்பீங்க, திருப்பத்தூர்லேருந்து மதுரை வரைக்கும் கஷ்டப்படுற மக்களை பார்த்து தேடி சிறப்பான முறையில் ஒருவேளை விருந்து தரமாக கொடுத்துருக்குறோம். இந்த விருந்து கொடுத்த திரு குருநாதன் அவர்கள் நீடோடி வாழணும் என்று கட்டுறது கையில் குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியாரின ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். கட்டுறது கையில் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.